வெல்கம் டு அவர் சேனல் ஈஸி குக்கிங். டெய்லி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் காடை மிளகு கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது மிளகுத்தூள் 2 டீஸ்பூன், ஜீரகம் 1.5 டீஸ்பூன், வீட்டு மசால் பொடி 2 டீஸ்பூன், 1 கப் வெங்காயம், அதை நம்ம பேஸ்ட் ஆக்கி எடுத்து வச்சுக்கணும். 6 காடை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வடைச்சட்டியை ஹீட் பண்ணிக்கோங்க. சட்டி காஞ்சதும் ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பொடி ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கடுத்து 1.5 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதை லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இது சீக்கிரம் கரிஞ்சிரும். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு வீட்டு மசால் பொடி ஆட் பண்ணுறோம். மசால் போட்டு வதக்கின அப்புறம் வெங்காய பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது லைட்டாக வதக்கிட்டே இருங்க, இல்லை டக்குன்னு அது ஒட்டிக்கிறோம். இதோட பச்சை வாடை போகிற வரையும் நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்தில் நம்மளுக்கு மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடும். அதுக்கடுத்து நம்ம கழுவி வச்ச காடையை உள்ளே ஆட் பண்ணி வதக்க வேண்டியது தான். மசாலா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா அப்படி பரட்டி விட்டுக்கணும். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இப்போ இதில் ஒரு 2 கப் அளவு தண்ணி ஊற்றி நம்ம காடையை வேக வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுங்கள். ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க, கிரேவியை வைக்க போகிறோம். சுண்டும் போது நம்மளுக்கு உப்பு கச்சிரும், அதனால் கம்மியாகவே போடுங்க. உப்பு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். வற்றி குழம்பு நல்லா கிரேவி ஆகிற வரையும் நம்ம கொதிக்க விட போகிறோம். அதுக்கு உங்களுக்கு சுமார் 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷம் ஆயிருக்கு. தண்ணி லைட்டாக வற்றி குழம்பு கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. 10 நிமிஷத்துலேயே கொதித்து நம்மளுக்கு எண்ணெய் வெளியே வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் ஒரு 30 ml போல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறோம். இதுக்கடுத்து நீங்கள் இதை எப்படியே குழம்பாகவும் எடுத்து நம்ம சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். எல்லா தண்ணியும் வற்றி நம்மளுக்கு கிரேவி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்குது. அடுத்து ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா சுருண்டு வந்துடும் கிரேவி. எண்ணெய் நல்லா வெளியே வந்ததும் நம்மளோட கிரேவி ரெடி. இந்த கிரேவி ரெடி ஆனதும் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம இதில் கொட்ட போகிறோம். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட தயாராக இருக்குது.